வெல்கம் டு தாஜ் Cookhouse. நிறைய பேர் சிக்கன் கிரேவி ரெசிபிஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ நாம் இன்றைக்கி சூப்பராக மலாய் சிக்கன் கறி செய்ய போகிறோம். அதுக்கு நான் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி காய வச்சுருக்கேன். எண்ணெய் உருகிடுச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் நீளவாக்கில் கட் பண்ணது, இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நான் இங்கே 1/2 கிலோ சிக்கன் சேர்த்திக்கிறேன். போன் எலும்புள்ள சிக்கன் தான் நான் இங்கே ஆட் பண்ணுறேன். சிக்கன் பாருங்கள், ஒரு கலர் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ஒரு பிங்கிஷ் கலர். நாம் இந்த பிங்க் கலர் மாதிரி ஒயிட் கலர் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலர் ஆகிற அளவுக்கு இப்போ வதக்கணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சிக்கன் வதக்கிக்கணும். இந்த கிரேவி ரொம்ப காரமாலாம் இருக்காதுங்க, மைல்டாக இருக்கும். ஆனால் செம்ம ரிச்சாக க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் இங்கே 1 கப் கெட்டி தயிர், புளிச்சிருக்கக்கூடாது, தயிர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த மாதிரி கெட்டி தயிர் 1 கப் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணியாச்சு. இதை நம்ம மூடி வச்சு குக் பண்ண போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அந்த தயிரில் இருக்கிற தண்ணி விட்டே அந்த சிக்கன் நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெண்ணெய் எல்லாம் மேலே அப்படியே தெளிஞ்சு நிற்குது. கொஞ்சமாக தான் இதனைக்கு நம்ம ஆட் பண்ணோம். நல்லா இந்த தயிர்னால் சிக்கன் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வெள்ளை மிளகுத்தூள். நம்ம இங்கே கருப்பு மிளகுத்தூள் ஆட் பண்ணோன்னா கிரேவி அப்படியே கலர் மாறிடும். நம்ம ஆக்சுவலாக இது மலாய் சிக்கன், இது அப்படியே ஒயிட் கலரில் தான் இந்த கிரேவி இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்தி சிக்கன் இதை நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சு வேக விட்டுறலாம். மறுபடியும் நல்ல மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போவே ஒரு 75% நம்மளோட சிக்கன் வெந்துருச்சு. இதுக்கு அப்புறம் தாங்க நம்ம சூப்பராக ரொம்ப முக்கியமான ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ண போகிறோம். இது ஒரு 10 முந்திரியை ஒரு 1/2 மணி நேரம் நான் சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். தண்ணி பற்றி கவலை இல்லை, நீங்கள் நல்லா நைஸாக அரைக்கிற அளவுக்கு அந்த முந்திரி அரைக்கும் போது தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 200 ml க்ரீம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள், பயங்கர ரிச்சாக இருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா உள்ளங்கையில் நசுக்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா வரும். அப்படியே முழுசாக போடுறதோட இந்த மாதிரி நல்லா கையில் நசுக்கி போடணும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம கொஞ்சமாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க, இன்க்ரீடியன்ஸ் ரொம்பவுமே கம்மி, ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஆனால் பயங்கரமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ மூடி வச்சு நான் ஒரு 5 நிமிஷம் இதை குக் பண்ணியிருக்கேன். அந்த க்ரீமு, அந்த கேஷ்யூ பேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து பயங்கர க்ரீமியாக கிடச்சிருக்கு இந்த கிரேவி. சூப்பர், அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் குக் ஆயிடுச்சு, போதும். நம்மளோட மலாய் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். மஸ்து மஸா, சூப்பராக இருக்குங்களாம்மா. கண்டிப்பாக சூப்பராக தாங்க இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை தாஜ் Cookhouse சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.